போன வாரம் நல்ல மழை பெஞ்சில மதுரையில. அன்னைக்கு காரசாரமா ஏதாவது சாப்பிடணும்னு நினைச்சுக்கிட்டே நீட் படம் பார்த்துட்டு இருந்தேன். அதாங்க நிலவுக்கு என் மேல என்னடி கோபம். அதுல ஹீரோ செஃப்பா இருப்பாரு, ஹீரோயின் அவர்கிட்ட டிமாண்டிங்கா கருவாட்டு குழம்பு வேணும்னு வாங்க. கருவாட்டு குழம்பா? Are you serious? Don't tell anyone, but I just love கருவாட்டு குழம்பு. அப்ப புடிச்சுச்சுங்க நாக்குல எப்படியாவது கருவாட்டு குழம்பு ஒட்டிக்கணும்னு. உடனே யாரா செய்வான்னு பார்த்தா கருவாட்டு குழம்பு கனகச்சிதமா யாரு வச்சது? எங்க அத்தை தான் மணக்க செஞ்சுட்டாங்க. இதை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டுருவோமா? முட்டை போட்டு நெய் மீன் கருவாட்டு குழம்பு சாப்பிட்ருக்கீங்களா? செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். கருவாட்டு குழம்பு, புளிக்குழம்பு, எந்த குழம்புனாலும் நம்ம நல்லெண்ணெய் தான் ஊற்றுவோம். ஸோ ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் போட்டு முதல்ல கருவாடு, நெய் மீன் கருவாடை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதே எண்ணெயிலேயே வெந்தயம், சீரகம், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, தக்காளி எல்லாம் போட்டு நல்லா தக்காளி கொலைய வதங்கின பிறகு தனி மிளகாய் தூள், அப்புறம் புளி மசாலா தூள், எங்களுடைய ஸ்பெஷல். புளிக்குழம்பு, வத்தக்குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு எதுனாலும் நாங்கள் புளி மசாலா பொடி சேர்ப்போம். ஸோ புளி மசாலா பொடி, தனி மிளகாய் தூள் போட்டு நல்லா வதக்கி அதுக்கப்புறம் புளியை கரைச்சி ஊற்றணும். புளி கரைச்சி ஊற்றி அதுக்கு நல்லா கொதி வந்த பிறகு தேங்காய் பேஸ்ட்டு போடணும். தேங்காய் பேஸ்ட்டில் புளி மசாலா பொடி கொஞ்சம் சேர்த்துக்குவோம். அப்போ தான் தேங்காய் நைஸாக அரையும். தேங்காய் பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரையும் கொதிக்கணும். உப்பும் போட்டுக்கோங்க, பச்சை மிளகா போட்டுக்கோங்க உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்படி. நல்லா பச்சை வாடை போய் அந்த எண்ணெய் மிதக்கணும். அந்த ஸ்டேஜில் முட்டையை பொத்து ஊற்றணும். முட்டை 4 முட்டை இங்கே நான் ஊற்றிருக்கோம். முட்டையை போட்டு அது நல்லா ஒரு 2-3 நிமிஷம் முட்டை வெந்த பிறகு கடைசியாக கருவாடை போட்டு கொத்தமல்லி தூளை போட்டு இறக்குனா மணக்க கருவாடு குழம்பு ரெடி. பக்கத்து வீட்டிலேருந்து சவுண்டு வருது, ஏலே கருவாட்டு குழம்பாலே அப்படின்னு. அப்புறம் என்ன, சோத்துல கருவாட்டு குழம்பு ஊற்றி முட்டை கீரையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்மையா இருந்துச்சு. ஃபேமிலியா எல்லாரும் சேர்ந்து இன்னும் புளிசோறு, சிக்கன் கிரேவி, அப்புறம் மந்தி கூட கொஞ்சம் வாங்கியிருந்தோம். எல்லாத்தையும் அமைச்சாச்சு. நீங்களும் கருவாட்டு குழம்பு சுவையாக இருக்கிறது, நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.